ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? வெல்கம் டு அமலா குட்டீஸ். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஷோல்டர் பிசுறு இல்லாமல் தைக்கிறதுல டிப்ஸ் 2 தான் பார்க்க போகிறோம். பேக்கு இல்லைனா ஃப்ரண்ட் ஏதாவது ஒன்று வந்து ஃபினிஷிங் பண்ணி வச்சுக்கோங்க. நான் பேக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பேக் ரெடி பண்ணல, லைனிங் பீஸ் இருக்க இடத்துல லைனிங் பீஸும், ப்ளவுஸோட துணி இருக்க இடத்துல ப்ளவுஸ் துணியும் நம்ம வந்து மேலே வச்சுக்கலாம். லைனிங் பீஸ் வந்து கரெக்டான மெஷர்மெண்ட் இருக்கும், கரெக்டாக வந்துடும். ப்ளவுஸ் மெஷர்மெண்ட் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா 1/4 இன்ச்சு சுற்றளவு வந்து எக்ஸ்ட்ரா விட்டுருப்போம் இல்லைங்களா, அதை வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் எந்த அளவுக்கு ஷோல்டரில் வந்து எடை விட்டுருந்தீங்களோ அந்த அளவுக்கு பிடிச்சி தைச்சிக்கோங்க. பிடிச்சி வச்சு இப்படி திருப்பி எடுத்திங்கன்னா அந்த ஷோல்டர் வந்து உள்ளே போயிடும். நீட்டாக இருக்கும், அழகாக இருக்கும். உங்களுக்கு போடும் போதும் சிலவங்களுக்கு அந்த இடம் அழுத்துற மாதிரி இருக்கும். அந்த பிரச்சனையே இல்லாமல் இருக்கணும்னா இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் சைடு அட்டாச்லாம் பண்ணி எக்ஸ்ட்ரா இருக்க பிசில் கட் பண்ணி நீங்கள் டாட் பிடிச்சிக்கோங்க. இந்த ஐடியா பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட பெரிய வீடியோ லிங்க்கு கமெண்டில் போடுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க.